ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு கேம் ப்ரொஃபஸர் சேனல். நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ இந்த புதுசாக ஒரு ஃபயர் கன்னை நம்ம அட்வான்ஸ் சர்வரில் விளாண்டோம். நீங்கள் விளாண்டிங்களான்னு தெரியல, விளாண்டிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அட்வான்ஸ் சர்வர் விளாண்டோம். அந்த கன் வந்து நம்ம சர்வருக்கு இன்றைக்கி வந்திருக்கு. எனக்கே தெரில, சும்மா ட்ரைனிங் போனேன். ஸோ இந்த கன் இருந்துச்சு, இந்த கன்னை பற்றி ஒரு கண்டென்ட் போட்டுறான்ட்டு தான் வந்தோம். ஸோ பார்த்துடலாம் இந்த கன்று எப்படி இருக்குன்னு. இதுதான் இந்த கன்று இது ட்ராகப் பண்ண முடியுதா, ஹெட்ஷாட்டில் விழுகுதா, செமையாக இருக்கா, லாங்கா எப்படி அடிக்குது எல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் அது இனிமேல் இருக்குன்னு தெரியல. ஸோ அப்படியே அது தண்ணி மாதிரி ரொம்ப வருது, அது என்னன்னு தெரியல நம்மளுக்கு. இப்போ இதுக்கு மேலே அந்த கன்று ஒன்றும் இது ஆகாது போல இருக்குது கைஸ். ஸோ அட்வான்ஸ் சர்வரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது அட்வான்ஸ் சர்வர் அவ்வளோக்கா ப்ளே பண்ணல. அந்த கன்னை ரெண்டு ஷூட்லாம் பண்ணேன், லோட் பண்ணுற அளவுக்குலாம் அந்த கன்னை வச்சு ப்ளே பண்ணல. ஸோ இந்த கண்ணே அடிக்கலாம். ஆஹா, ஒரே பை அடிச்சிட்டாங்க கைஸ். அடுத்துப்படி இந்த கண்ணாச்சிலாம் ஒன்றும் அவளை இல்லை. ஸோ அவனுக்கு நல்லா இறக்கி விட்டேன் பையனுக்கு. நம்ம வச்சு ஒன் டாப் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அந்த நூபுக்குன்னு அமைதியாகவே. ஸோ ஆர்ஜே கிங் வந்து இருக்காது. ஸோ ஆர்ஜே யாருன்னா, ஆர்ஜே மீனிங் வந்து ரன் கேமிங் கில்டு. ஸோ நல்லா செக் பண்ணோம். ஸோ அவரே தான் வந்திருக்காரு. ஸோ ஆர்ஜே கிங்னா ரன் கேமிங் கில்டு. ஸோ இது வந்து அவர் கில்ல இருக்க ஒரு பிளேயர் வந்திருக்காரு. ஸோ மரணமாக அடிச்சிருக்காரு. என்னைய வேறு 3 டைம் அடிச்சிட்டாரு. முன்னாடி இது லாங் ரேஞ்சில் வர மாட்டேது காய்ஸ், லாங் ரேஞ்சில் வர மாட்டேது. அஜுபாய் 94 நடத்திருக்க அவர் எல்லாம் கிடையாது, பார்த்தாவே தெரியுது. அரே பாய் நம்மக்கிட்ட இருக்காரு. ஸ்கிப் பண்ணியாச்சு நம்ம. ஐயோ அரே பாய் அழுத்தி புடி புயாடே. அவ்வளோலாம் வந்து பெருசாக நார்மல் கிளாசிக் ப்ளஸில் வந்துருச்சான்னு தெரியல. ஸோ இதில் நான் எதர்ச்சியாக பார்த்தேன், நார்மலாக விளாட போகும்போது. ஸோ அது கண்டென்ட்டாக எடுத்தாச்சு. ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. ரொம்ப ஸ்மாலான வீடியோ தான். ஸோ நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அதை டாட்டா பாய் பாய் ஃப்ரம் கேம் ப்ரொஃபஸர். Like a Hellcat.